ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம மோல்டே இல்லாமல் வீட்டில் இருக்கிற டம்ளர் வச்சு பால் வச்சு மலாய் குல்ஃபி எப்படி செய்யலாங்கிறது தாங்க பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு வெளியே காசு செலவு பண்ணி குல்ஃபி வாங்கி சாப்பிட்றத விட வீட்லேயே நம்மளே ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாங்க. அதுவும் வெறும் 3-4 பொருளை வச்சு சூப்பராக ஈஸியாக குல்ஃபி பண்ணலாங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், நீங்களே உங்கள் வீட்டில் செய்யலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் பால் எடுத்துக்கலாங்க. இது நல்லா கெட்டியான பாலாக, தண்ணி சேர்க்காத பாலாக பார்த்து எடுத்துக்கலாங்க. இது நல்லா கொதித்து பொங்கி வரட்டும். ஒரு சின்ன பவுலில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாங்க. கரைச்சிட்டு அதையும் தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நான் வேர்க்கடலை சேர்த்திருக்கேங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா இந்த மாதிரி வேறு எதுவும் கூட சேர்த்திக்கலாங்க. நான் இப்போ வேர்க்கடலை சேர்த்திருக்கேன். இந்த வேர்க்கடலை கூட ஒரு 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம காய வச்ச பால் நல்லா கொதித்து ஒரு கால்வாசி வற்றிடுச்சுங்க. இதில் நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா கார்ன்ஃப்ளவர் மாவு, அதை ஒரு வாட்டி நல்லா கலந்து இந்த பாலில் சேர்த்திக்கலாங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை கலக்காம விட்டோம்னா இந்த மாவு மட்டும் அடியில் தங்கிக்கும். அதனால ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அப்புறம் இந்த பாலில் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதில் சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. சர்க்கரை சேர்த்திட்டு நல்லா இதை கலந்து வச்சுக்கலாங்க. பால் லேசாக திக்கான உடனே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா வேர்க்கடலையும் ஏலக்காயும், அதை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதை நல்லா கலந்துட்டு பால் திக்காகிற வரைக்கும் இதை வச்சுக்கலாங்க. பால் நல்லா திக்கான உடனே கரண்டியில் இந்த மாதிரி ஒரு லேயராட்ட ஃபார்ம் ஆகுங்க. அந்த மாதிரி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இந்த டீ குடிக்க வச்சுருப்போம் இல்லைங்களா டம்ளர், அதை எடுத்து அதில் இந்த பாலை ஊற்றிக்கலாங்க. இதே மாதிரி மற்ற டம்ளர்லேயும் எல்லாத்துலேயும் ஊற்றிக்கலாங்க. எல்லா டம்ளர்லேயும் ஊற்றிட்டு இப்போ இதை ஒரு அலுமினியம் ஃபாயில் வச்சு மேலே கவர் பண்ணணுங்க. எங்கள் வீட்டில் அலுமினியம் ஃபாயில் இல்லை, அதனால் நான் இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துருக்கேங்க. இதை ஒரு நூலோ அல்லது ரப்பர் பேண்டோ வச்சு நல்லா டைட்டாக கட்டிக்கலாங்க. உங்கள் வீட்டில் அலுமினியம் ஃபாயில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சே இதை க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. எங்கள் வீட்டில் இல்லை, அதனால தான் இந்த கவர் வச்சு கட்டியிருக்கேங்க. நல்லா டைட்டாக கட்டிக்கங்க. இப்போ இது எதுக்கு இந்த கவர் கட்டுறோம்னா, குல்ஃபி சாப்பிட்றதுக்கு கையில் பிடிக்கிறதுக்கு ஒரு குச்சி இருக்கும் இல்லைங்களா,
அதை தாங்க இப்போ வைக்க போகிறோம். அது அப்படியே வச்சோம்னா கீழே சாஞ்சு ஒரு ஓரமாக போயிருங்க. அதனால் அது ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த கவர் கட்டியிருக்கோங்க. அந்த கவர் கட்டினதுக்கப்புறம் சென்டரில் கத்தி வச்சு ஒரு ஹோல் போட்டு ஸ்பூன் இருக்குது இல்லைங்களா, அதை இப்படி தலையாக திருப்பி உள்ளே வச்சுருக்கேங்க. இதே மாதிரியே மற்ற டம்ளர்லேயும் ஸ்பூனை இப்படி திருப்பி வச்சு ஃப்ரீசரில் ஒரு 8 மணி நேரம் வச்சுருக்கலாங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த கவரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த கவரை எடுத்துட்டு இந்த குல்ஃபியை வெளியே டம்ளர்லேருந்து எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன பவுலில் தண்ணி ஊற்றி ஒரு 2 செகண்ட் தண்ணியில் வச்சு இந்த ஸ்பூனை திருப்பின மாதிரி ட்விஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா குல்ஃபி அப்படியே வெளியே வந்துடுங்க. செய்கிற மாதிரி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான மலாய் குல்ஃபி ரெடி. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிரியேட்டிவ் லைஃப் ஸ்டைல் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.